ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தினம் தினம் நலமுடன் தினம் மருந்து இந்த பகுதியில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மில் பெரும்பாலோர் பாதிக்கப்படுற ஒரு 5 விதமான பிரச்சனைகள். அது என்னென்னா, தூக்கமின்மை, மலச்சிக்கல், செரிமானக் கோளாறு, நெஞ்செரிச்சல், ஆண்மைக்குறைவு போன்ற பல பிரச்சனைகள் நம்மில் பல பேர் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். இதுக்கு என்ன காரணம்னா, சிக்கன், பீஸா, பர்கர், தந்தூரி, புரோட்டா, அப்புறம் நைட்டு ஜீரணமாகாத இந்த மாதிரியான அசைவ உணவுகளை அதிகமாக சாப்பிட்றதுனால நம்மில் பல பேருக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது. இந்த பிரச்சனைகளை சரி செய்ய நம்ம அடிக்கடி உணவில் தினமும் காலையில் எழும்பினோன்னே வாழைத்தண்டு சூப்பு, கீரை சூப்பு, வேறு உணவில் பயிறு வகைகள், அப்படி நிறைய காய்கறிகளை சேர்த்துக்கணும். இந்த புரோட்டா, இறைச்சி, பானிபூரி போன்ற பல தேவையில்லாத பொருட்கள் நம்ம அடிமையாகி கொண்டிருக்கிறோம். இப்படி அடிமையாகி கொண்டிருக்கிறத நம்ம கண்டிப்பாக தவிர்க்கணும். தினமும் எழும்புறோன்னே முடிஞ்ச வரைக்கும் தினமும் ஒரு 20 நிமிஷம் நடைப்பயிற்சி செய்யணும். வாரத்தில் ஒரு அட்லீஸ்ட் ஒரு 4 நாள் 5 நாளாவது தினமும் காலையில் எழும்பினோன்னே நல்ல ஒரு ஃபாஸ்ட் வாக்கிங், வீட்டு மொட்டை மாடிலையோ இல்லைன்னா ரோட்டு ஓரங்களையோ கண்டிப்பாக நடைப்பயிற்சி செய்யணும். அப்படி செய்கிறனால நம்ம உடம்புல ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். யோகா பண்ணலாம். இந்த மாதிரியான நல்ல நல்ல பழக்கங்களை கண்டிப்பாக செய்யணும். புகை பழக்கம், பான்பராக் போன்ற பழக்கங்கள்லேருந்து கண்டிப்பாக வெளியே வரணும். இதை சரி செய்ய வழி இருக்கா அப்படின்னா, நம்ம உணவு கட்டுப்பாடு முறைகளில் நல்ல மாற்றத்தை கொண்டு வந்தாலே பாதி சரி பண்ணலாம். இதை தவிர ஒரு அருமையான ஹோமியோபதி மருந்து இருக்குது. இந்த மருந்தின் பெயர் நக்சோமிகா. இந்த நக்சோமிகா மருந்தை தினமும் நம்ம தூங்க போகிற நேரம் தினமும் ஒரு 2 சொட்டு நைட்டு தூங்க போகும்போது தண்ணியில் ஊற்றி குடிக்கணும். அப்படி குடிக்கிறனால எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. இதை நம்ம அடிக்கடி நம்ம பண்ணிக்கலாம். இப்படி அடிக்கடி நம்ம இந்த மருந்தை எடுக்கிறனால எந்த விதமான பக்க விளைவும் கிடையாது. ஏன்னா இது ஒரு ஹோமியோபதி மருந்து. இந்த மருந்தை குழந்தைகளுக்கு எடுக்கணும்னா பில்ஸ், ஒரு 3 பில்ஸ் நைட்டு சாப்பிடும்போது கொடுக்கலாம். தூங்குகிற நேரத்தில் கொடுத்துக்கலாம். இது கண்டிப்பாக ஒரு மலச்சிக்கல் பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். அப்புறம் நிறைய பேருக்கு ஒரு 4 மணி ஆனோடனே மலம் கழிக்கணும், பாத்ரூம் போகணுங்கிற எண்ணம் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஏர்லி மார்னிங் சீக்கிரமே பாத்ரூம் போகணும் எண்ணம் உள்ளவங்களுக்கு இந்த மருந்தை எடுத்துக்கும் போது பொறுமையாக பாத்ரூம் போகிற அளவுக்கு ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல ஒரு கண்டிப்பாக ஒரு தூக்கம் கிடைக்கும். மனுஷனுக்கு தேவையே தூக்கம். இந்த தூக்க பிரச்சனைக்கு நல்ல ஒரு அருமருந்தாக இந்த நக்சோமிகாங்கிற மருந்து இருக்குது. இந்த மருந்து எப்படின்னா இருக்கலாம், இந்த மாதிரி பாட்டிலில் கிடைக்கும். அனைத்து ஹோமியோபதி மருந்து கடைகள்லையும் இந்த மருந்து கிடைக்கும். நீங்கள் அருகில் உள்ள ஹோமியோபதி மருந்தோட்டம் ஆலோசித்து இதை நீங்கள் வாங்கி இந்த ஹோமியோபதி மருந்தை பக்கத்தில் உள்ள ஹோமியோபதி டாக்டருடைய பரிந்துரையின் பேரில் எடுத்துக்கிட்டால் நல்ல பயனுள்ளதாக இருக்கும். இந்த மருந்து நக்சோமிகா 200, 30, 1 0 பார் 1, 2 அப்படி பல வெரைட்டியில் கிடைக்கும். ஆனால் எந்த மருந்தை எடுத்துக்கிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை எதுவுமே இருக்காது. ஆனால் டாக்டர்கிட்ட கலந்து ஆலோசித்து எடுத்திங்கன்னா ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.